ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி குக் வித் கோமாளியில் கிரேஸ் அக்கா அவங்க பண்ண சக்க பிரதமம் ரெசிபி தான். இது பலாப்பழத்தை வச்சு பண்ணக்கூடிய ஒரு கேரளாவோட ட்ரெடிஷ்னலான ரெசிபி. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி குக் வித் கோமாளியில் கிரேஸ் அக்கா அவங்க பண்ண 3 ட்ரெடிஷ்னல் ரெசிபி வீடியோஸை நான் ஏற்கனவே என்னோடய சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நிறைய குக் வித் கோமாளி ரெசிபிஸ் வீடியோவும் என்னோடய சேனலில் இருக்குது. அதோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ மறக்காமல் போய் ரெண்டுமே செக் பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் 5லேருந்து 6 போல் பலாப்பழ பீசஸில் இருக்கிற விதையெல்லாம் எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க, தண்ணி சேர்க்காமல். இப்போ ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் போல் நெய்யை சூடு பண்ணிக்கோங்க. இதில் 1 டேபிள் ஸ்பூன் போல் கட் பண்ண பலாப்பழம் சேர்த்துக்கோங்க. இது வந்து நம்ம சாப்பிடும்போது நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். ஸோ அதனால் இது நெய்யிலே வறுத்துக்கலாம். இது கூடவே நம்ம இப்போ அரைச்சோம் இல்லைங்களா, அந்த பலாப்பழத்தோட பேஸ்ட்டையும் இதில் சேர்த்துக்கோங்க. இதையும் வந்து அந்த நெய்யிலே வந்து நம்ம வதக்கிக்கலாம். இதில் நம்ம வெல்லம் ஆட் பண்ணிடலாம். நான் வந்து ஒரு 1/2 கப் வெல்லத்தை வந்து 1/4 கப் போல் தண்ணியில் நல்லா கரைச்சி இந்த மாதிரி வடிகட்டி சேர்த்துருக்கேன். இதை வந்து இந்த பலாப்பழத்து கூட சேர்த்ததுக்கப்புறம் நல்லா அது கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொதித்து வரும்போது இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் ஏலக்காய் பவுடர், அப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து சுக்கு பொடி, இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. அடுத்து இது ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதித்து வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் பால் ஆட் பண்ணலாம். இந்த மாதிரி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம முதல்ல எடுத்த தேங்காய் பால், ரெண்டாவது எடுத்த தேங்காய் பால் ரெண்டுத்தையும் சேர்த்து இதில் ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது வந்து கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம வந்து முந்திரி திராட்சையை வந்து நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் போல் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் வந்து 10 போல் முந்திரி, 10 போல் திராட்சையை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்த இந்த முந்திரி திராட்சையை கொதிச்சிட்ருக்க பாயசத்தில் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் கொதி வந்து இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான சக்க பிரதமம் ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி வந்து அவ்வளோ அமேசிங்காக இருந்துச்சு, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி ஷேர் பண்ண 3 ரெசிபியுமே ரொம்ப ஹெல்தி அண்ட் டேஸ்டியான ரெசிபி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நிறைய குக் வித் கோமாளி ரெசிபி வீடியோஸை என்னோடய சேனல் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபியெல்லாம் பிடிச்சிருந்தா என்னோடய சேனல் சித்தூஸ் கிச்சன் ஸ்பாட்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக வரும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் அண்ட் see you in the next video.